ஹலோ, வெல்கம் டு இன்ஃபர்னல் மிஸ்டேக்ஸ். நான் உங்கள் சத்தியம். ஒரு நாள் நான் காரில் டிரைவிங் பண்ணிக்கிட்டு ஆந்திர மாநிலத்து பக்கமாக அப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீரென ஒரு காட்டு ஓரமாக உள்ள ஒரு பில்டிங் இருந்ததை நான் பார்த்தேன். பார்ப்பதற்கு ரொம்ப அழகான தனிமையாக இருக்கிற ஒரு பயங்கரமான பில்டிங் மாதிரி அது என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. சரி, என்ன அங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லி என்னோடய காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு உள்ளே போனால் பட்ட பகலில் 2 மணிக்கெல்லாம் பயங்கரமான அமானுஷ்யமான சப்தங்கள், மரத்தின் சத்தங்கள் நான் வந்ததை பார்த்துட்டு இந்த இடத்துல ஏன் யாருமே இல்லாமல் இருக்கிறாங்க, ஏன் விரிச்சோடு கிடக்கு இந்த இடம், இங்கே என்ன நடந்தது அப்படி என்பதையெல்லாம் ஒரு சில ஆட்கள்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, இந்த இடத்துல சில அமானுஷ்யங்கள் சப்தங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது. நாங்கள் வரும்பொழுதே இங்கே ரொம்ப அமானுஷ்யமான சத்தங்கள்லாம் கேட்கும். இந்த இடத்துக்கு வருவதற்கே ஆண்கள்லேருந்து பெண்கள்லேருந்து யாரும் வர மாட்டாங்க, பயந்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் எப்படி இங்கே வரீங்க, இங்கே அங்கே போக வேணாம், சில மர்மங்கள் அடங்கியிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல அமானுஷ்யங்கள் கண்டிப்பாக இருக்குது, ஜின்னு வாழக்கூடிய இடம் அது அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நம்ம போய் தான் பார்க்கும் என்ன நடக்குதுன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, ஒரு விதமான தன்னை மீறிய ஒரு சக்தி உள்ளே இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இரவு நேரங்களில் கண்டிப்பாக வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தணும்னு சொல்லி தான் நானும் என்னுடைய டீம் வைத்தி 2 பேரும் வந்தோம். ஆனால் வைத்திய சொன்னார், அண்ணன் இல்லைண்ணே நீங்கள் மட்டும் போங்க உள்ளே, நான் வரல அண்ணன்னு சொல்லி சொன்னார். ஏன் சொன்னால், ஏற்கனவே எடுத்த பதிவீட்டில் அவர் பலமாக அந்த பிசாசு தாக்குனதுனால அவர் சொல்லிட்டார், இந்த முறை நான் வரல, நான் காருக்கிட்டே நிற்கிறேன், நான் கார் உள்ளே உட்காந்துருக்கேன், நீங்கள் மட்டும் போயிட்டு வந்துடுங்க. ஏன்னு சொன்னால் அங்கே ஷூட் எடுக்கிறதுக்கு யாருக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் தைரியமாக நான் ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே போயிட்டு ஷூட் பண்ணேன். ஆனால் வேறு ஆட்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கே மரணத்திற்கு ஏற்படக்கூடிய அளவுக்கு தான் நடந்திருக்கும். ஆனால் நான் போகும்பொழுது பின்னாடி பயங்கரமாக ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் அங்கே நடந்த நிகழ்வுகள்லாம் ஒன்றும் ரொம்ப ஆச்சரியத்திற்கு ஏற்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஸோ வீடியோவை நீங்களே பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆனால் அவங்க சொன்னாங்க, நாங்கள் யாருமே அந்த இடத்துக்கு நாங்கள் போக மாட்டோம், எப்படி நீங்கள் போனீங்கன்னு கூட என்ன கேட்டாங்க. ஆனால் நடக்க போகிற நிகழ்வுகள் என்னென்னு தெரியல. ஆனால் என் கூட வீடியோக்குள்ளே நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப அமானுஷ்யமான சில பயங்கரமான காரியம் நடந்துச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேங்க்யூ. வெல்கம் டு இன்ஃபர்னல் மிஸ்டேக்ஸ். நான் உங்கள் சத்தியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாரு, எப்போ செமையாக இருக்குல்ல, இந்த அப்படி ஷூட் பண்ணி ஆலமரத்தை இந்த பாருங்க. இந்த ஏரியா உள்ளார நுழையிறதுக்கே அப்படி இருக்குது. ஸோ ஒரு கேட் இருக்குது, அங்கெல்லாம் அதெல்லாம் எடுக்கணும். இப்படி நம்ம இது மட்டும் அந்த வழி மட்டும் எடுக்க தயவு செய்து. ரொம்ப மோசமான கிரிட்டிக்கலான இடம் அது. போனால் தான் தெரியும் என்ன இடம். ஐயோ, ரொம்ப தர்றாக ரொம்ப இருக்குது. அந்த இதுக்கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். சுற்றி ஆலமரம் இருக்கு போல. மோசமான இடம் அது, உள்ளே நுழைய முடியாது. ஓகே, கட் பண்ணிங்க, தாண்டிக்கலாம். வியூவர்ஸ் செம்மையாக இருக்குல்ல. ஐயோ, கொடூரமாக இருக்கு, பயமுறுத்துது போல. பயமுறுத்து தான். இங்கேருந்து வேலையா இல்லை, நம்ம இங்கேருந்தே ஸ்டாப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணலாமா? வித்தியாசமாக இருக்குது. ஓ மை காட். அதாவது இந்த இடத்துல யாரும் வரமாட்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஞ்சர் பிளேஸ் இது. நம்ம கார் போகிறதே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன விஷயம்னா, கார் இதுவரையும் இந்த வழியில் போனது இல்லையா? போனதில்லை. ஏதாவது 1-2 தான் போவோம், எப்பயாவது தான் போவோம். அதுவும் இத்தனை மணிக்கெலாம் யாரும் வரமாட்டாங்க. ஓகே, அந்த வியூஸ்லாம் வந்துட்டோம். ஒரு காட்டுக்குள்ளே போய் தான் போய் ஆகணும். ஏன்னா துண்டு போயிருக்கிறதுனால கேப்சர் ஆகுது நிறையா. ஃபாலோ பண்ணுங்க, என்ன ஃபாலோ பண்ணுங்க வியூவர்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. Dangerous place.
ஹலோ காய்ஸ், அந்த கேட்டுக்கிட்ட உள்ளே வரேன். ரொம்ப டேஞ்சரான இடமா இருக்குது. ஊட்டி இருக்கு. யாரோ மூவ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. யாரோ உள்ளே போகவே விட மாட்டேங்குது. நான் ஒன்றும் பயந்துக்கிட்டுலாம் இல்லை. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. யாரு? ஹலோ, யார் அங்கே? ஹலோ, டார்ச் லைட்டு ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஹலோ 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 ஓ மை காட், சவுண்ட் வருது. யாரா அந்த சைடு யாரை வரான்னு பார்க்கலாம். ஆனால் ஏதோ ஒரு மூவிங் நடமாட்டம் மாதிரி இருக்குது. ஹலோ, யார் இருக்கிறா? வித்தியாசமாக இருக்கு. ஹலோ ஹலோ, யாரா இருக்கீங்களா? ஹலோ, வித்தியாசமாக இருக்கு. ஓ மை காட், யாராவது சவுண்டு வர மாதிரி இருக்கு. பார்க்கலாம். பயமாகவே இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு சவுண்டே வரல. வாங்க பார்க்கலாம் அது எப்படி இருக்கு. ஓ மை காட், வித்தியாசமாக இருக்கு. சவுண்ட் வருது. ஏதோ ஒரு சவுண்டு பயங்கரமாக இருக்கு. யாரோ என்ன பின்னாடி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்காங்க. யாரோ என்ன பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. மை காட், யாரோ என்ன பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க தெரியல. நாய் குலைக்குது. யாரோ பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. ஓ மை காட், உள்ளே வரும்போதே ஒரு மாதிரியாக இருக்குது. ஓ மை காட், சீக்கிரமாக போயிடலாம் அந்த தொட்டு. ஹலோ, ஏதோ ஒரு மூவிங் ஆகிற மாதிரி இருக்குது. ஹலோ, யாரும் இருக்காங்களா? ஹலோ, யாரோ மூவிங் ஆகிற மாதிரி இருக்குன்னு தெரியல. ஓகே, யாரோ அழுகிற சவுண்டு கேட்குது. மை காட். ஹலோ, யாருங்க? யாராவது இருந்தால் வாங்க, நேரடியாக வந்து பேசுங்க. ஓகே, இந்த இடத்த விட்டு போயிடலாம். வித்தியாசமான மரமாக இருக்கு. இந்த இடத்த விட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. ஓகே, ஏன்னா இங்கேருந்து நடந்து வந்ததே பயங்கரமான இடம். அது அவருக்கு எப்படி இருக்கு? த்ரில்லிங்கான பிளேஸா? பயங்கரமாக இருக்கு. ஓகே காய்ஸ், அந்த இடத்த விட்டு நான் வெளியே வந்துட்டேன். அவ்வளோதான், தெரியும். சவுண்டுகள் பயங்கரமாக.
கார் நிற்கிது, நான் கிளம்புறேன்.